Hi everyone. Honda City வந்து இன்ஜின் டீகார்பனைசேஷன் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இன்ஜின் டீகார்பனைசேஷன்னா என்னன்னு உள்ளதை இந்த வீடியோவில் நம்ம வந்து ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 to 30,000 கிலோமீட்டர் ரன் ஆகும்போது இன்ஜினோட பார்ட்ஸான பிஸ்டன், வால், சிலிண்டர்ஸ் எல்லாத்துலேயுமே கார்பன் வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதில் ஃபார்ம் ஆகக்கூடிய கார்பன்னால் உங்கள் வெஹிக்கிளில் பெர்ஃபார்மன்ஸ், மைலேஜ், பிக்கப் எல்லாத்துலேயுமே ட்ராப் இருக்கும். அதே நீங்கள் டீசல் வேரியன்ட் வெஹிக்கிள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் பிளாக் ஸ்மோக் இஷ்யூஸும் உங்களுக்கு இருக்கும். ஸோ நார்மலாக வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய கார்பன் ரிமூவ் பண்ணுறதுக்கு இன்ஜின் கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணி அதை கெரோசின் இல்லைன்னா டீசல் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ப்ராப்பரான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க இன்ஜினுக்கு நம்ம அது பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை. ஸோ இந்த ப்ராசஸில் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, மிஷின்லேருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை ஏர் இன்டேக் ஹோஸில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு வெஹிக்கிளை வந்து ரன் பண்ணும்போது இன்ஜினில் இருக்கக்கூடிய எல்லா கார்பனையுமே அது வந்து ரிமூவ் பண்ணிடும். இதனால் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ், மைலேஜ், பிக்கப் எல்லாமே திரும்ப கெயின் ஆகும். ப்ளஸ் பிளாக் ஸ்மோக் இஷ்யூஸும் உங்களுக்கு வந்து கம்மியாகும். இது பைக், கார், பஸ் எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ட்ரை செல் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணுறோம். வெட் செல் டெக்னாலஜி வச்சுருந்தாங்கன்னா அது நீங்கள் யூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அதுலேருந்து வாட்டர் ட்ராப்லெட்ஸ் வரும். அது உங்கள் வெஹிக்கிளுக்கு நல்லது கிடையாது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே Hydro-Oxy இன்ஜின் டீகார்பனைசேஷன் டோர் ஸ்டெப் சர்வீஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். கான்டாக்ட் அஸ் ஃபார் சர்வீஸ் அண்ட் விசிட் CJ Motor Care for your car service. Thank you.